Hello all, welcome to our channel All Set Ready CP. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் டிக்கெட் வாங்கினதுலேருந்து ஷிப்பில் போர்ட் ஆகிற வரைக்கும் இருக்க எல்லா ப்ராசஸும் பார்த்தோம். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக இருக்கிற எல்லா ஃப்ளோர்ஸும் என்னென்ன இருக்குது அப்படின்றத மட்டும் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம வந்துட்டு போர்ட் ஆகிட்டு ஒரு லிஃப்ட்டில் ஏறி 8th ஃப்ளோர் வந்தாச்சு. ஏன்னா ஃபஸ்ட் நம்ம லக்கேஜ் கொண்டு போய் ரூமில் போட்டுருணும். ஸோ அதனால நம்ம நடந்து போது தான் இதுதான் வியூ. கீழே ஃபுல்லாக கார்பெட் தான். ஸோ எங்கேயுமே வலிக்க விடாது. ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னா கார்பெட்ஸ் தான் போட்டிருப்பாங்க. ஸோ எங்கேயுமே வலிக்க விடாத மாதிரி தான் இருக்கும். அண்ட் ரூம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டைட்டானிக் படத்தில் பார்த்தா அதே ஃபீல் தான். இப்படி தான் இருக்கும் ஃபுல்லாகவே. தானே நடந்து போகணும். இந்த கப்பல் ஒரு ரவுண்ட் ஃபுல்லாக அடிச்சதுன்னா 1/4 மைல். ஓகேங்களா? அப்போனா எவ்வளோ பெருசாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க. நம்ம புக் பண்ணியிருக்கிறது 8th ஃப்ளோரில். ஸோ நம்ம சொன்ன மாதிரி விண்டோ இல்லாத ரூம், விண்டோ வச்ச லோயர் டெக்கு, விண்டோ வச்ச அப்பர் டெக்கு, அதான் ஸ்டாண்டர்ட் ரூம்ஸு. அண்ட் தென் ஃபாலோட் பை த ப்ரீமியர் ரூம்ஸு, அப்புறம் பால்கனி, அப்புறம் சூட் ரூம். ஸோ நம்ம புக் பண்ணிருக்கிறது ப்ரீமியர் ரூம். ஸோ 8664 நம்ம ரூம் நம்பர். ஸோ 8663 இந்த சைட் தான் போட்டிருக்காங்க. ஸோ ப்ரீமியர் கேட்டகரியில் வருது. அண்ட் இந்த ஷிப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரூமுக்கு மட்டும்தான் 2 விண்டோ வரும். ஓகேவா? அந்த 3 ரூமில் ஒன்று தான் நம்ம புக் பண்ணது. ஏன்னா அதுதான் கொஞ்சம் சைடில் வரும். ஸோ அதனால் அந்த இடத்துல வேஸ்ட் பண்ணிக்காமல் அந்த இடத்த யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம ரூம்குள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா 3 கப்போர்ட்ஸ் இருக்குது. 3மே இன்டர்லிங்க்டு தான். உள்ள லைஃப் ஜாக்கெட்ஸ் வச்சுட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி லாக்கரும் இருக்குது. அது இல்லாமல் ஒரு டிவி இருக்குது, ப்ராப்பர் பெட்டு, ஒரு மிரரு. அண்ட் நம்ம விண்டோ ரூம்ன்றதால விண்டோ வியூஸும் பார்த்துக்கலாம். அண்ட் நம்ம சொன்ன சைடு வியூன்னு இருந்ததுனால நமக்கு மட்டும் 2 விண்டோ வரும். பட் காஸ்ட் சேம் தான். ஓகேங்களா? பட் இந்த 3 ரூம் மட்டும் வேறு வழி இல்லாமல் 2 விண்டோ வச்சுருப்பாங்க. பட் நமக்கு அது யூஸ் ஆயிடுச்சு. அண்ட் இங்கே ஒரு பெட் இருக்கும். மேலே பங்க் பெட் வேணுன்னா அதையும் பிரிச்சுக்கலாம். ஸோ 4 பேர் வரைக்கும் தாராளமாக ரூமில் இருக்கலாம். அண்ட் இங்கே பார்த்தா லைஃப் போட்டு இந்த சைடில் வியூ தெரியும். அந்த விண்டோவில் வந்து பார்க்கும்போது ஸ்ட்ரெயிட் வியூ தெரியும். அண்ட் அந்த ஸ்ட்ரெயிட் வியூ தான் எல்லாருக்குமே தெரியுற ஒரு விண்டோ. நம்ம ரூமில் மட்டும் தான் சைடு வியூ இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ 1 by 1 ஃப்ளோர்ஸாக நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக வச்சிருக்காங்க. அண்ட் எக்ஸிட்க்கும் அது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அங்கே வேறு எதுவுமே இல்லை. தேர்ட் ஃப்ளோர் வந்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரூம்ஸ் தான், வேறு எதுவுமே இல்லை. ஸோ நம்ம வேறு எதுவும் இல்லாதனால 4th ஃப்ளோர் போயிடுறோம். 4th ஃப்ளோரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்டாண்டர்ட் ரூம்ஸு. அண்ட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டேட் ரூம்ஸ் மட்டும் தான் இருக்குது. அது இல்லாமல் ஸ்டார்லைட்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கிறதா போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட், ஸோ இந்த 4th ஃப்ளோரில் இருக்க ரெஸ்டாரண்ட்டில் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதில் இருக்கிற ஃபுட்டு நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரி, அதாவது நம்ம டிக்கெட்டில் இன்க்ளூடட் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எது வேணாலும் இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம். ஃபுல்லி பஃபே சிஸ்டம் தான். நல்ல குவாலிட்டி அருமையாக இருக்கும். எங்கேனாலும் வியூ பாயிண்ட் உட்காந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தா 4th, 5th 2 ஃப்ளோர்லையுமே இன்டர்லிங்க்டாக இருக்கும். ஸோ இங்கேருந்து கூட நீங்கள் மேலே எல்லாம் மேலேருந்து கீழே நிற்கலாம். ஸோ எங்கேனாலும் நீங்கள் போய் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? மிச்சப்படி பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஃபுல்லாக ரூம்ஸ் மட்டும்தான். ஸோ மிஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய இடத்துல கட்டாகவும் ஏகப்பட்ட ரூம்ஸ் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. இதை தாண்டி வேறு எதுவுமே இந்த ஃப்ளோரில் இல்லை. ஸோ இதில் அவ்வளோதான்றதால நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா 5th ஃப்ளோருக்கு போகலாம். ஸோ லிஃப்ட் கூட்டமாக இருக்கிற காரணத்தால் நம்ம படியில் ஏறி போயிடலாம். 5th ஃப்ளோர் தான் பார்த்தீங்கன்னா ஹேப்பனிங் ஹால். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட் ஆகி வந்தோடனே 5th ஃப்ளோரில் நம்ம போர்ட் ஆகும். அங்கேருந்து லிஃப்ட் பிடிச்சி நம்ம 8th ஃப்ளோர் போயிட்டு திரும்பி கீழே வந்தோம். ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் லிஃப்ட்லாம் இருக்கும். இதுதான் மெயின் லாபி. ஓகேங்களா? இங்கே தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். எந்த அக்சஸ் வேணாலும், எந்த டவுட்ஸ் நீங்கள் கேட்கனாலும் எல்லாமே இந்த ஃப்ளோரில் தான். ஆல்சோ நம்ம அந்த கார்டு சொன்னோம் பார்த்தீங்களா, நம்மளோட ரூம் கார்டை தான் நம்ம டெபிட் கார்டை யூஸ் பண்ணுவோம். அதெல்லாம் டாலர்ஸ் லோட் பண்ணிக்கணும். அந்த லோட் பண்ணி தரது இங்கே தான் லோட் பண்ணி தருவாங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் தேட்டர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இங்கே தான் எல்லா லைவ் பர்ஃபார்மன்ஸஸும் நடக்கும். அவ்வளோ அருமையாக பண்ணியிருப்பாங்க இந்த ரூமு. டான்ஸு, பாட்டு, அது இதுன்னு அவங்க ஷோஸ் என்ன நடந்தாலும் மோஸ்ட்லி இங்கே தான் நடக்குது. எல்லாமே அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ வெல் மெயின்டைன்டு. தேவைக்கு மேலேயே சீட்ஸ் இருக்கும். யார் எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம். யாருக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. இந்த டிக்கெட் வச்சுருந்தா இங்கே இருக்கணும், அங்கே இருந்துருக்கணும், அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இந்த ஷிப்பில் எங்கேயுமே கிடையாது. எல்லாருக்குமே எல்லாமே அக்சசிபிள் தான். ஜஸ்ட்டு ரூமில் மட்டும்தான் அந்த கேட்டகரிஸ் இருக்கே தவிர அக்சஸ் வைஸ் பார்க்கும்போது எல்லாருக்குமே எல்லாமே அக்சசிபிள் தான். அண்ட் இதுதான் அந்த டெஸ்க். இங்கே தான் நம்ம வந்து காசு லோட் பண்ணிக்கணும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா சாப்ஸ்டிக்ஸ் ஹோட்டலுக்கு போகிற ஒரு ரூட். அது 5th ஃப்ளோரில் தான் இருக்குது. அண்ட் ஸ்டில் இங்கேயும் வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது. யார் எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எங்கேயுமே இந்த ஷிப் ஃபுல்லாகவே கிடையாது. இந்த சாப்ஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து பே பண்ணி சாப்பிட்ற ஹோட்டல். ஓகேங்களா? அண்ட் எவ்ரி திங் ஷுட் பி பெய்ட் இன் டாலர்ஸ் தான். எதுவுமே இந்தியன் ருபீஸில் வாங்க மாட்டாங்க. அந்த டாலர்ஸும் நம்ம அங்கே முன்னாடியே நம்ம லோட் பண்ணிக்கணும் நம்ம காரில். அண்ட் இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சேர்மேன்ஸ் கெஸ்ட்னு சொல்லிட்டு இது ஒரு சின்ன ஷாப்பு. கூல் ட்ரிங்க்ஸ் எதுனாலுமே இங்கே கிடைக்கும். சமோசா கூட இருந்துச்சு. அதெல்லாம் பே பண்ணி வாங்கிக்கிறது எல்லாமே.
ஸோ இப்போ நம்ம உள்ள போன இடத்தெல்லாம் பார்த்துட்டு திரும்பி நம்ம லாபிக்கே வரோம். லாபி இந்த சென்ஸ் அந்த லிஃப்ட் பார்த்தீங்களே. ஸோ இங்கே நம்ம காயின்ஸாக லோட் பண்ணிவிட்டு இந்த நெக்ஸ்ட் க்ரூஸ்ன்னு போட்டிருக்கா அதுக்குள்ளே போகிறோம். ஸோ இதெல்லாமே 5th ஃப்ளோரில் தான். நெக்ஸ்ட் க்ரூஸ்ன்றது ஒன்றும் இல்லை, இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டுக்கு போகிறது. ஓகேங்களா. ஸோ இந்த பக்கம் ஒரு எலிவேட்டர் இருக்கும், அந்த பக்கமும் எலிவேட்டர் இருக்கும். ஷிப்பு ஃபுல்லாகவே அப்படி தான். ஸோ இதில் நடந்து வந்தீங்கன்னா லெஃப்ட்டில் இங்கேயும் எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம். நல்ல வியூஸ் தெரியும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஷிப்பு கிளம்புறதுனா நம்ம நிற்கும் போதே எடுத்த வீடியோஸ் தான். ஓகேங்களா. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஸ்டுடியோஸும் இருக்குது. நம்ம வேணும்னா முன்னாடியே அவங்ககிட்ட புக் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் தேவையான அளவு ஃபோட்டோஸ் நீங்கள் கேட்குற மாதிரி எடுத்து கொடுத்துருவாங்க. ப்ரொஃபஷனலாக எடுத்து கொடுத்துருவாங்க. அதுதான் மெயின். ஷிப் கம்ப்ளீட்டாகவே க்ளீன் அண்ட் வெல் மெயின்டைன்டு. அண்ட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த ஸ்டாலட் ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஸோ 5th ஃப்ளோர் முடிஞ்சு இப்போ அப்படியே 6th ஃப்ளோர் போகிறோம். நம்ம லிஃப்ட்டே யூஸ் பண்ணலாம், மோஸ்ட்லி நடந்து தான் போகிறோம். எல்லாமே கார்பெண்டர் தான், வலிக்க விடாது, தெரியுமா போய்க்கலாம். 6th ஃப்ளோர்லையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரூம்ஸ் தான். அது இல்லாமல் இந்த மஸ்டர் ரூம்னு சொல்லிட்டு மஸ்டர் ஏரியான்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. என்னென்னா ஓப்பன் ஏரியா, இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சினா இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே தான் லைஃப் போட்லாம் கீழே இருக்குவாங்க கொள்வாங்க எல்லாமே இருக்கும். அண்ட் இங்கே கனெக்ஷன் சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட்டான ஒரு இது வச்சுருக்காங்க, ஒரு மண்டபம் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அதுலேயும் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. ஸோ இது நம்ம ஓப்பன் ஏரியா, மேலே அந்த லைஃப் போட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். 6th ஃப்ளோர்லேருந்து பார்க்குற வியூ நம்ம ஹார்பருக்குள்ளே சென்னை போர்ட்டு. அந்த ப்ளூ கலர் பில்டிங் தான் நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு வந்தது. ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அதில் ஃப்ரண்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முன்னாடி மூக்கு வரைக்கும் போகலாம். 6th ஃப்ளோரில் தான் இது. அந்த சைடில் அந்த சேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது எப்போ வேணாலும் யாராலும் யூஸ் பண்ணிக்கலாம், அக்சஸ் பண்ணிக்கலாம். யாருக்குமே எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இந்த சைடில் நீங்கள் சிலிண்டர் மாதிரி பார்க்கறதுலாம் கீழே விழுந்துட்டா ஒருத்தவங்களை தூக்குற வரைக்கும் இந்த பிடிக்கிறது தர்மாக்கோல் மாதிரி வச்சுக்க, அந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணுறது. ஸோ சீனிக்கான வியூ. இப்போ பார்த்தீங்கன்னா செயிலிங்கில் இருக்கும்போது எடுத்தது இது, நடுக்கடலில். இந்த ஒரு வியூ மட்டும் செயிலிங்கில் பார்ப்பீங்க, மீதி எல்லாமே நிற்கிற ஷிப்பில் தான் எடுத்தது. ஸோ இது வாக்வே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு பாருங்கள். அண்ட் கூட்டமும் பெருசாக இல்லை. ஸோ பட் ஸ்டில் யாருமே உங்களை எதுக்குமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டாங்க. உங்கள் சேஃப்டி நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்து போயிட்டு வரணும். ஷிப்பு லைட்டாக ஷேக் ஆகிட்டே தான் இருக்கும் மூவிங்கில் இருக்கும்போது. அண்ட் சம்டைம்ஸ் நிறுத்தி போடும்போது இன்னும் நல்லாவே ஷேக் ஆகும். சில பேருக்கு தலைவு சுற்றும். ஸ்மோக்கிங் ஏரியாவும் இங்கே இருக்குது. உள்ளே ஸ்மோக் பண்ணக்கூடாது, இங்கே வந்து என்ன ஸ்மோக் பண்ணிக்கலான்ற மாதிரி வச்சுருக்காங்க. அதே மாதிரி கடலில் இந்த குப்பையும் தூக்கி போட்டுறக்கூடாது, அதுவும் அங்கங்கே போட்ஸ் வச்சுருப்பாங்க. எதுனாலுமே டஸ்ட்பின்ஸும் ப்ராப்பராக இருக்கும், அங்கங்கே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் இந்த சேஃப்டிக்குள்ளது எல்லா ஃபெசிலிட்டியும் வச்சுருப்பாங்க. அண்ட் நம்ம சொன்ன மாதிரி இந்த ஒரு ரவுண்டு சுற்றி வந்தது பார்த்திங்கன்னா ஒரு குவார்ட்டர் மைல். ஓகேங்களா. ஸோ ஒரு லேப்னா ஒரு ரவுண்டு, குவார்ட்டர் மைல். அண்ட் வியூ, ரியர் சைடு வியூ அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓகேவா. ஸோ இதை முடிச்சுட்டு 6th ஃப்ளோரில் என்ன இருக்கும்னு பார்த்தோன்னாக்கா விளையாடுறதுக்கு அந்த கேசினோ கேம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே வீடியோ ரெஸ்ட்ரிக்டடு. ஸோ அவுட்லைன் மட்டும் தான் சும்மா காட்ட முடியும், உள்ள எதுவுமே காட்ட முடியாது. அதே மாதிரி சம் ஷாப்ஸு, அதுவும் சும்மா ஒரு அவுட்லைன் பார்த்தீங்கன்னாக்கா சில ஷாப்ஸ் வச்சுருக்காங்க. 6th ஃப்ளோரில் மட்டும் தான் ஷாப்ஸ் இருக்குது. ஓகேங்களா. வேறு எங்கேயுமே கிடையாது. கேசினோ அண்ட் ஷாப் தான் 6th ஃப்ளோர் அண்ட் அந்த மாஸ்டர் ரூம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 8th நம்ம பார்த்தாச்சு. 7th ஃப்ளோரில் வெறும் ரூம்ஸ் மட்டும் தான். ஸோ 9th ஃப்ளோர் டேரெக்டாக போயிடலாம். 7ல் ரூம்ஸு, 8ல் நம்ம ரூம் இருந்ததுனால அதையும் பார்த்தாச்சு. 9th ஃப்ளோரில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9th ஃப்ளோரில் தான் அந்த நம்ம சொன்ன அந்த பால்கனி ரூம்ஸ் உண்டு. அண்ட் இங்கேயும் எல்லா இடத்துலையும் நம்ம உட்காந்துக்கலாம். அப்பார்ட் ஃப்ரம் தட் 9th ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு லைப்ரரி செட்டப் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வியூவில் உட்காந்து அந்த போர்டில் ஃபுல்லாக புக்ஸ் தான். ஸோ எடுத்து படிக்கணுன்றவங்க படிச்சுட்டு திரும்பி அங்கேயே வச்சிடணும். அதையும் அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது எடுத்துகிட்டு போயிடாதீங்க, படிச்சுட்டு வச்சிடலாம். எப்போவுமே ஓப்பனாக தான் இருக்கும் லைப்ரரி மட்டும். அப்பார்ட் ஃப்ரம் தட் இங்கேயும் ஃபுல்லாக ரூம்ஸ் தான். அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே நம்ம மேலே ஏறணும்னா 10th ஃப்ளோர். இதுதான் லைவ்லியான ஃப்ளோரு. 5th ஃப்ளோரும் 10th ஃப்ளோர் தான் ரொம்ப ரொம்ப மெயின். இதில் 5th ஃப்ளோரில் என்னென்ன தேவைன்னு நீங்கள் பார்த்தீங்க. ஸோ 10th ஃப்ளோரில் தான் விளையாடுறது, ஆட்டம் பாட்டம் எல்லாமே இங்கே தான். ஓகேங்களா. ஓப்பனாக இருக்கும் 10th ஃப்ளோரில். ஸோ இங்கே ஒரு ஓப்பன் ஷவர், இந்த ஷவரில் குளிச்சுட்டு தான் உள்ளே நம்ம இறங்கணும். இது குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஷூட்டிங் கன்ஸு, வாட்டர் ஷூட்டிங். இது இங்கே எங்கே வேணாலும் நீங்கள் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே இல்லை.
நம்ம போர்ட் ஆஃப் சென்னை. நல்ல ஒரு வியூ. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் தேட்டரு. ஸோ மூவியும் போடுவாங்க, பார்க்கலாம். இதுக்குள்ளே மேலே ஏறி போடுறோன்னா குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு குட்டி சக்குசி. ஸோ அதில் அந்த பபுள்ஸ் வந்துகிட்டே இருக்கும், அவங்களும் ஜாலியாக இருக்கும். ஆழமும் இருக்காது, அவங்க வந்தாங்கன்னா ஒரு செஸ்ட் லெவலில் தான் இருக்கும் தண்ணி. அண்ட் இது பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்விம்மிங் பூல், 5.9 6 ஃபீட் வரைக்கும் தான், 6 அந்த ஹைட்டில் தான் இருக்கும் டெப்த்து. ஸோ குழந்தைங்க இதில் டக்குன்னு இறங்காதீங்க, நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் உள்ள இறங்குங்க. அண்ட் இது 10th ஃப்ளோர், அந்த சைடு ரெஸ்டாரண்ட் இருக்கும். அப்படியே நம்ம படிக்கணும்னா மேலே 11th ஃப்ளோர். 11th ஃப்ளோர் வந்து வியூக்குன்னே வச்சுருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இன்னும் நல்ல ஒரு வியூ. ப்ளஸ் இங்கே காற்று பிச்சுக்கிட்டு அடிக்கும். இப்போன்னு இல்லை, நைட்டு பகல், நீங்கள் நைட்லாம் இருந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நைட் ஒரு 12 மணி 1 மணிக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த இடம். அது எல்லாமே நான் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன், அதையும் பாருங்கள். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம கவர் பண்ண வேண்டிய 11 ஃப்ளோர்ஸும் கவர் பண்ணியாச்சு. ஸோ ஷிப் லைஃப் எப்படி இருந்துச்சு அப்படின்றது கம்ப்ளீட் ஹேப்பனிங் வீடியோவாக நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், அதில் பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா பீச் ஸ்டேஷன், நம்ம சொன்ன மாதிரி பீச் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் இருந்துச்சு. ஷிப் இந்த மாதிரி புகவிட்டுக்கிட்டே இருக்குது. இது இல்லாமல் இன்னும் ஒரு இடம் இந்த 11th ஃப்ளோரில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா இன்னொரு சைடு, அந்த ஆப்போசிட் சைடில் நீங்கள் வந்துட்டு மேலே ஏறினீங்க அப்படின்னாக்கா ஜிம் இருக்குது. ஜிம்னா அவ்வளோ சூப்பர், கம்ப்ளீட் எக்யூப்மெண்ட்ஸ், ஃபுல்லி ஹைட்ராலிக்கு, தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஈவினிங், காலையில், திரும்பி அடுத்த நாள் ஈவினிங், திரும்பி அடுத்த நாள் காலையில் யூஸ் பண்ணிவிட்டு வரலாம். அதுவும் ரொம்ப நல்ல ஃபெசிலிட்டியோடு இருக்கும். மார்னிங் 6 o'clock ஓப்பன் பண்ணிடுவாங்க. எல்லாமே வெல் மெயின்டைன்டு. ஸோ அவ்வளோதாங்க இந்த ஷிப்பை பற்றின கம்ப்ளீட் டூர். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கம்ப்ளீட் ஷிப் லைஃப் எப்படி இருந்துச்சு அப்படின்றது ஒரு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக பார்த்துடலாம். தேங்க்யூ.